ஃப்ரைட் ஃபுட்ஸ் இன்டேக் வந்து நம்ம உடம்புக்கு நல்லதா கெட்டதா? ஸோ இந்த ஃப்ரைட் ஃபுட்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது நீங்கள் டெய்லியோ இல்லை வீக்லி ஒன்ஸோ சாப்பிட்றது வந்து இட் இஸ் நாட் அட் ஆல் குட் ஃபார் ஹெல்த். நம்ம ஆன்சஸ்டர்ஸ்லாம் பண்ண மாதிரி இயர்லி 2 times or 3 times ஒகேஷ்னலாக ஃபெஸ்டிவ் டைமில் நீங்கள் சாப்பிட்றது பிரச்சனை கிடையாதுங்க. பட் இஃப் யூ கன்சியூம் இட் ரெகுலர்லி, மேபி அட்லீஸ்ட் 1 time a week or maybe 3 times a week, இந்த மாதிரி நீங்கள் அவுட் சைட்லேயும் சரி வீட்லேயுமே சரி, வெளியிலேருந்து தான் நம்ம ஃப்ரைடு ஃபுட் சாப்பிடக்கூடாது அதுதான் கெட்டதுன்னு நாங்கள் சொல்லலை. பட் நீங்கள் ஹோமில் ஆயிலில் பொரிச்சு எது சாப்பிட்டாலுமே பூரி ஆர் ஈவன் த காமன் திங்ஸ் வாட் வி ஃப்ரை, தட் இஸ் நாட் குட் ஃபார் ஹெல்த். ஏன் அப்படின்னா இதில் வந்து நம்ம ஃபுட்டை வந்து ஹை டெம்பரேச்சரில் குக் பண்ணும்போது அக்ரிலமைட் ப்ரொடியூஸ் ஆகுது. அந்த அக்ரிலமைடை வந்து நம்ம அதிகமாக இன்டேக் பண்ண கேன்சர் வரதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குன்னு சொல்லி நிறையா ஸ்டடீஸில் சொல்லியிருக்காங்க. ஃப்ரைட் ஃபுட்ஸை அவாய்ட் இட், ட்ரை டு டேக் இட் வெரி ரேர்லி.